ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக் எக் பக்கோடா செய்யலாமா? ஒரு பாத்திரத்தில் 2 எக் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடலை மாவு லம்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, மஞ்சள் தூள், ரெட் சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததும் இன்னொரு சைடு டர்ன் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான எக் பக்கோடா ரெடியாக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்காக இருக்கும். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.